ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு பிள்ளையே, நீ சற்றும் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயத்தை தான் இந்த சாயப்பா உனக்காக நடத்தி கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் வேணும்னா நீ நினச்சதெல்லாம் நடக்காம ஒரே பிரச்சனையும் கஷ்டமும் உன் வாழ்க்கையில் முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து மோதி இருக்கலாம். ஆனால் இப்போது இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்க்குற விஷயங்களை எல்லாம் நாளைக்கு நல்லபடியாக வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்றேன். இந்த உலகமே ஒன்றா சேர்ந்து உன்னை கீழே தனியாக தள்ளி விட்டாலும் நான் எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன்றதை மறந்துடாத. நீ சற்றும் எதிர்பாராத திருப்பத்தையும் மாற்றத்தையும் உன் வாழ்க்கையில் நான் உண்டு பண்ணி கொடுக்குறேன். நீ போகும் பாதையிலும் நீ செய்யும் முயற்சிகளிலும் கண்டிப்பாக நான் உனக்கு வெற்றியை கொடுத்தே தீருவேன். வாழ்க்கையில் நீ செய்த தவறுகளையும் அனிதும் அறியாமலும் நடந்த விஷயங்களையும் நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். எப்போ முதல்ல நீ செஞ்ச தவறை உணர்ந்தியோ, என்கிட்ட வந்து மனசார மன்னிப்பு கேட்டியோ, அப்போதே எல்லாத்தையும் நான் மன்னிச்சு உன் மனசையும் தூய்மைப்படுத்திட்டேன். இனிமேலும் என் மேலே நான் தப்பு செஞ்சுட்டேன், இப்படி பண்ணிட்டேன், அப்படி சொல்லிட்டேன் நினச்சி குற்ற உணர்வை உன் மனசுக்குள்ளே உருவாக்கிக்காத. உன் மனசில் இருக்க குற்ற உணர்வு உனக்கு மன அழுத்தத்தை கொடுத்து உன் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் செஞ்சிடும். இப்போதே அது என் காலடியில் வச்சிடு. ஒரு தாயாக ஒரு தகப்பனாக இந்த சாயப்பா இருந்து நீ செய்த தவறுகளை எல்லாம் மன்னிச்சு உன் பாவங்களை எல்லாம் தீர்த்து உன்னை புண்ணியம் செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக உருவாக்கி காட்டுறேன் என் தங்கமே. இன்று இரவோடு இரவாக உன் கர்மாக்களும் பாவங்களும் தீர்ந்து போய் நாளையிலேருந்து ஒரு புது மனுஷனா இந்த உலகத்தில் நீ அவதாரம் எடுக்க போற. உனக்கு நீ வேணும்னு கேட்ட அனைத்தையும் ஒரு தகப்பனாக இருந்து நானே உனக்கு செஞ்சு கொடுத்துட்றேன். இனிமேலும் நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் இருந்த சோதனைகளும் உன்னை நோக்கி வந்த தோல்விகளும் இனி உன்னை வீழ்த்த முடியாத அளவுக்கு உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்க போகிறேன். உன்னை திடப்படுத்தி தைரியமாக்கி உனக்கான நல்லதையெல்லாம் செய்ய நான் இருக்கும்போது இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ இழந்ததெல்லாம் இரட்டிப்பு நன்மையாக இப்போ உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகுது. மன நிம்மதியும் அமைதியும் மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்கும்படி இந்த சாயப்பா செய்ய போகிறேன். நேரமும் காலமும் என்னதான் உன்னை சோதிச்சாலும் கர்மாக்கள் வந்து உன்னை கஷ்டப்படுத்தினாலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து உன் பயத்தையும் உனக்கு எதிராக இருக்கும் தடைகளையும் நீக்கி உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முடிவை உண்டாக்கி கொடுப்பேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. கூடிய சீக்கிரம் உன் விதியை மாற்றி எழுதி நீ தலை உயர்ந்து வெற்றிகரமாக தன்மானத்தோட சிறப்பாக சந்தோஷ வாழ்க்கையை வாழும்படி நான் செய்கிறேன். பயத்தை தூக்கி எரிஞ்சிட்டினாலே வெற்றி உன் காலடியில் வந்து சேர்ந்துடும். உன் நல்ல மனசுக்காக நான் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். நீ மௌனமாக சகிச்சுக்கிட்ட ஒவ்வொரு அவமானத்துக்கும் நீ பொறுமையோடு தாங்கிய ஒவ்வொரு வலிக்கும் வேதனைக்கும் சேர்த்து நான் உன் வாழ்க்கையில் வெற்றியை உண்டாக்கி கொடுப்பேன் என் செல்லமே. உன்னை தடுக்க நினச்சவங்களும் உன்னை இழிவுபடுத்தி பேசினவங்களும் உன் வாழ்க்கையில் வரப்போகிற வளர்ச்சியை பார்த்து தலை குனிஞ்சு நிற்க போகிறாங்க. இந்த சாயப்பா உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் கையை பிடிச்சி உனக்கான வெற்றியை மாலையை உனக்கு கழுத்தில் அணிவிக்க போகிறேன். உன்னை பின்னாடி இழுக்கவும் உன்னை தோக்கடிக்கிறதுக்காகவும் நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. நீயும் எல்லாருடைய சதி வேலைகளையும் துரோகங்களையும் வஞ்சகங்களையும் தாண்டி தானே சமாளிச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. ஆனால் இனிமேல் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன்னு சொன்ன பிறகு யாராவது உன்னை தடுக்க முயற்சி செஞ்சாலும் அதையே உன் உயரத்துக்கான படிக்கல்லாக நான் மாற்றிடுவேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. என் அருளால் உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன். நீ எந்த விஷயத்தை நினச்சி மனசு சோர்ந்து போயிருக்க, கவலையில் இருக்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும். உன் சோதனைகளையும் வேதனைகளையும் போக்கி உன் வாழ்க்கையில் நல்ல முடிவை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது
நீ எதுக்கும் கவலைப்படாத. எந்த துன்பம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த துன்பத்தையும் துயரத்தையும் தகர்த்தெறிந்து உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுப்பேன். உன் கண்ணீரின் அர்த்தமும் உன் மனவலியும் வேதனையும் கூட இந்த சாயப்பா எனக்கு தெரியும் என் தங்கமே. உன் கவலையும் உனக்கு எதிராக இருக்கும் பகைவர்களையும் அழிக்கிறதுக்கு இந்த சாயப்பா வேட்டைக்கு புறப்பட்டுட்டேன். நீ நேர்மையா இருக்க. உன் உழைப்பை மட்டும் உன் கையை மட்டும் நம்பி வாழ்ற. யாரையும் ஏமாத்தவோ யாருக்கும் எதிராக அநியாயம் செய்யவோ நீ நினைச்சதில்ல. அப்படிப்பட்ட உன் மன அமைதியை குலைச்சவங்க கண்டிப்பா நான் கொடுக்க போற தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். உன் கௌரவத்தை மீட்டு உன்னை தலை நிமிர்த்தி நல்லபடியாக வெற்றிகரமாக வாழ வைக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன்னை கேலி பண்ணவங்களும் உன்னை தாழ்வா தரக்குறைவா நினச்சவங்களும் உன் மதிப்பு புரியாமல் பேசினவங்களும் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் உன் வைராக்கியத்தை தூண்டி விட்டவங்களா உளி கொண்டு உன்னை செதுக்கியவர்களாக தான் இருந்திருக்காங்க. மொத்தத்தில் மற்றவங்க செஞ்ச எல்லா கெட்ட விஷயங்களும் உனக்குள்ள ஒரு நல்ல விஷயத்தை தானே உருவாக்கி இருக்கு. அவங்க முன்னால் வாழ்ந்து காட்டணுன்ற அந்த வைராக்கியத்தை உருவாக்கி கொண்ட நீ அதே போல் வாழ்ந்து ஜெயிச்சு நிற்கணும். இந்த சாயப்பாவும் உனக்கு நிழலாக உனக்கு ஆதரவாக உனக்கு பக்கபலமாக உன் கூடவே இருப்பேன். உன் கண்ணீர் விழுந்த இடத்துல நீ இனிமேலும் கால் தடுமாறாம ஆனந்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு வாழ்க்கையில உயரும்படி செய்கிறேன். உன் மனசுல இருக்க பயத்தையும் உனக்கு எதிராக மனிதர்கள் செய்த துரோகத்தையும் உனக்கு நடந்த தீங்குகளையும் தாண்டி நான் உன் கூட இருந்து உன் வாழ்க்கையில இப்போ ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி தரப்போறேன். அதுவும் நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயத்தையே நீ எதிர்பாராத அளவுக்கு மிக பெருசா அழகா நான் நடத்தி கொடுக்குறேன். நீ எதுக்காகவும் தலை குனியாம அமைதியாக இருந்தினா போதும். ஆவேசம் கொள்ள வேண்டிய இடத்திலும் ஆக்ரோஷம் வரும்போதும் கோபம் வரும்போதும் அதை பொறுத்துக்கிட்டு பொறுமையா நீ இருந்தினா நான் உனக்கு துணையா உன் கூட இருந்து நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேனேன்னு செல்லமே. நீ அழுத கண்ணீரையெல்லாம் நான் தொடச்சு உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்குறேன். நீ ஒருபோதும் எதுக்காகவும் பயப்பட வேணாம். உன் மனச்சுமையை அகற்றி உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து உன் வாழ்க்கையில நான் ஒரு புது தொடக்கத்தை உருவாக்கி தர்றேன். என்ன நடந்தாலும் என் சாயப்பா என்னை காப்பாற்றுவார்னு நீ தைரியமாக இரு. இப்போ உன் வாழ்க்கையில கொஞ்ச நஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்க பயமும் உன் பிரச்சனைகளும் உன் தடைகளும் தோல்விகளும் கர்மாக்களும் கூட ஒவ்வொன்றா கரைய ஆரம்பிக்கும். உன் தலையெழுத்தை மாற்றி எழுதி உனக்கான நல்லதையெல்லாம் இந்த சாயப்பா நடத்தி கொடுக்குறேன். நீ போகும் பாதையில உனக்கு எதிராக கல் போட்டவங்க எல்லாமே இன்னைக்கு உன் ஏற்றத்துக்கான படிக்கெல்லாம் மாறிட்டாங்க. மற்றவங்க செஞ்ச தப்பை எல்லாம் நான் உனக்கு நல்லதா உனக்கு சாதகமாக ஆக்கி தரப்போறேன். நீ கீழே தள்ளப்பட்ட போதெல்லாம் நீ கீழே விழுந்துடாம நான் தானே உன் கையை பிடிச்சு காப்பாற்றிக்கிட்டு இருந்தேன். இந்த முறையும் கண்டிப்பா நான் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்காகவே எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாக உனக்கு செஞ்சு கொடுக்குறேன். உன் வாழ்க்கையை மாற்றி உனக்கான உயர்வை கொடுத்து எல்லா விதத்திலும் நீ வெற்றி பெற்று வாழும்படி நான் செய்ய போகிறேன். உன் கடன் பிரச்சனைகளையும் உனக்கு இருக்கிற பண தேவைகளையும் நிறைவேற்றி சரி செஞ்சு நீ சந்தோஷமா நிம்மதியாக வாழும்படி செய்ய வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. பயம், துன்பம், துரோகம், சதி, சூழ்ச்சிகள் என இனி எதுவுமே உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. நீயும் எதுக்கும் பயப்படாம தைரியமாக இரு. என் மேல நம்பிக்கையோடு வாழ்ந்து வரும் உன்னை இந்த சாயப்பா ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ போகும் பாதையில இருக்கும் தடைகளை உடைத்தெறிந்து அசைக்க முடியாத சக்தியாக உன்னை உருவாக்கி உட்கார வைக்கிறேன். நீயும் கவலைப்படாம பயப்படாம தைரியமா இரு. உன் நெஞ்சுக்குள்ள அடக்கி வச்ச வலியும் உன் கண்களில் மறைச்சு வச்சிருக்க வேதனையும் இந்த சாயப்பா கிட்ட இருந்து மறைக்க முடியாது. மற்றவங்களுக்கு வேணும்னா நீ கஷ்டப்படுறதும் நீ கண்ணீர் வடிக்கிறதும் தெரியாம இருக்கலாம். ஆனா உன் வாழ்க்கையில நீ வடிச்சுக்கிட்டு இருக்க கண்ணீரையும் மன வருத்தங்களையும் வேதனைகளையும் என்கிட்ட இருந்து நீ மறைக்க முடியாது. யார் உன்னை அவமரியாதையா பேசுனாங்களோ, யார் உன் நம்பிக்கையை உடைக்கும் விதமாக செயல்களை செய்தார்களோ, யார் உன்னுடைய மன அமைதியை திருடுறாங்களோ, அத்தனையும் தாண்டி
உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்குறேன். நீ ஒருபோதும் கவலைப்பட வேணாம். நீ இழந்த மரியாதை உனக்கு திரும்ப கிடைக்கும். நீ இழந்த நிம்மதியும் கூட உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உன்னை தேடி வரப்போகுது.